இதை வந்து இப்படி தலையை வந்து பிக்கணும். பிச்சாச்சா? நல்லா பாருங்கள், பிச்சாச்சா? இனி இதை வேஸ்ட் தான். அடுத்தது இதுக்கு அடியில் இருக்க கால் மாதிரி இருக்கும். அந்த காலை நம்ம வந்து பிச்சு எடுக்கணும். பிச்சு எடுக்கணும். பிச்சு எடுத்து போட்டாச்சு. அதுக்கு மேலே இனி வந்து இதுக்கு மேலே இருக்க தோடு இருக்குது பாருங்களா, அந்த தோடை அப்படி நீட்டாக அப்படி கலத்தி எடுக்கணும். அது அழகாக கலந்து வரும். கலந்து வந்துடுச்சா? அதோட வாலோடு சேர்ந்து என்ன பண்ணும், கலந்து வரும். கலந்து வந்தாச்சு. இனி நம்ம வந்து உங்களுக்கு இதில் தெரியலை அப்படின்னா இது என்னென்ன இருக்குல்ல, அந்த பொசிஷன், இந்த பொசிஷனில் நான் ஒரு இது இப்படியும் பிடிச்சி டக்குன்னு இழுக்கலாம். குடல் ஆமாம், குடல் இழுத்துடலாம். இது வந்து வேஸ்ட்டு அல்ல. உங்களுக்கு குடல் வந்து ஃபுல்லாக நீங்கள் எடுக்கலை அப்படின்னா அது ஒரு கத்தியை வச்சு பேக்கில் லைட்டாக ஒரு கீறி அதுக்கப்புறம் இங்கே உள்ள குடல் ஏதாச்சும் இருந்ததுன்னா எடுத்துருங்க. பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள். இதுதான் சூப்பர். ஓகே, ஸோ இப்போது வந்து நீட்டாக எடுத்தாச்சு. இதை மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து நான் இங்கே ஒன்று ஒன்றா பண்ணி போட்டுகிட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள். நான் இப்போ வந்து இறால் ஃபுல்லாகவே கழுவி எடுத்துட்டேன். அதாவது என்ன பண்ணியிருக்கேன்னா நிறைய கொலை பண்ணி நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ அதை தான் உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோவாக கொடுக்குறோம். கட். நான் வந்து இறால் வந்து கழுவியிருக்கேன். கழுவி உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா யூடியூப்பில் எப்படி பண்ணணும்னு வீடியோ போடுறேன். ஸோ அதை வந்து போய் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ. இந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா நீட்டாக என்ன பண்ணியிருக்கணும், குடல் எடுத்துருக்கணும். குடல் எடுக்காமல் நீங்கள் அப்படியே போட்டிருந்தீங்கன்னா எனக்கு ஃபுட் பாய்சன் ஆகிடும். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டிங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் வரைக்கும் வரணும். இது வரைக்கும் நம்ம எவ்வளோ கழுவ முடியுமோ அவ்வளோ கழுவணும். ஏன்னா இது வந்து சும்மா இல்லை, நீங்கள் சாப்பிட்டோன்னே ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பாருங்கள், நீட்டாக கழுவணும். இது வந்து சிவப்பு கலர் இறால் அப்படின்னால இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஸோ அதனால் இதையும் நல்லா கழுவணும். ஸோ இந்தளவு கழுவணும். ஸோ நான் இனிமேல் இதில் வந்து மஞ்சள் போட்டு அந்த கவுச்சி வாடை இல்லாத மாதிரி பார்த்துக்கிறேன். பார்த்திங்களா, நான் இப்போ இனிமேல் இதில் வந்து மஞ்சள் போட்டு கழுவ போகிறேன். ஸோ வந்து இது நிறைய இருந்துச்சு, கடைசியில் இவ்வளோ தான் வரும். ஸோ உங்களுக்கு ஆசைப்பட்டவங்க வாங்கி சாப்பிட்லாம். ஓகே, இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் மஞ்சள் போட்டு கழுவுறேன். இவ்வளோ மஞ்சள் போட்டால் போதும், கொஞ்சம் போட்டால் போதும், அவ்வளோதான். இனி இதில் எல்லாத்தையும் நல்லா புரட்டணும். கண்டிப்பாக மஞ்சள் போடணும். போட்டால் அந்த ஸ்மெல்லு வராது. நிறைய பேர் வந்து வாந்தி வருதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மஞ்சள் போட்டு நல்லா கழுவணும். பிடிக்காது நிறைய பேருக்கு.
உப்பு இப்போ போடாதுங்க, ஏன்னா அப்புறம் உள்ள கடைசியில் நமக்கு உப்பு தெரியாமல் போயிடும். நல்லா மஞ்சளில் புரட்டி எடுத்தாச்சு. என்ன இதை கழுவிட்டு வரேன். ஸோ இதை கழுவிட்டு நான் வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். அவ்வளோதான். ஸோ இந்த ஸ்மெல்லு இப்போ போட்டதுக்காக தான் நான் மஞ்சள் போட்டுருக்கேன். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். கவுச்சி ஸ்மெல்லுங்கெல்லாம் இந்த இதில் சரியாக போகுது. இது அப்படியே போட்டால் ஸ்மெல்லே வராது. ஐயோ, கொஞ்சம் நான் சிக்கன் மசாலா போதும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்தது கொஞ்சம் இது பெருஞ்சீரக பொடி கொஞ்சம், ரொம்ப இது மணத்துக்காக. அடுத்தது கொஞ்சம் உப்பு நான் தேவைக்கு ஏற்றாப்புல போடுறேன், நீங்களும் தேவைக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. உப்பு. அடுத்தது நம்ம இனி வந்து சில்லி பவுடர். சில்லி பவுடர். அடுத்து இனி மஞ்சள் கொஞ்சம் இல்லை, நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, அதனால் மஞ்சள் வந்து கொஞ்சம் இல்லை போட்டால் போதும். போட்டாச்சு. இனி வந்து தேங்காய் கொஞ்சம் இல்லை, நல்ல தேங்காய். இது நல்ல தேங்காய். கடைசியில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். முதல்ல இதை வச்சு நல்லா வரவும். நல்லா வரவணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் வந்து சூப்பராக பண்ணணும், எல்லாத்துலேயுமே படணும் மாதிரி சூப்பராக பண்ணணும். அதாவது நம்ம சாந்து குழைப்போம்ல, அது மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடுவாங்கல்ல, அது மாதிரி ஒன்று நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஓகேயா? அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நானும் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. ஸோ இதை வந்து சூப்பராக என்ன பண்ணணுன்னா விரவணும். அது சூப்பராக விரவி வைக்கணும். இது விரவி வச்சு ஒரு 5 அல்லது 10 நிமிஷமாவது குறைஞ்ச டைமில் ஊற வைக்கணும். இதிலே நிறைய தண்ணி இருக்குது, சரியா? ப்ரான்ஸ்லேயே நிறைய தண்ணி இருக்கும். இதே வந்து நல்லா விரவணும், இல்லைன்னா பிடிக்காது, எதுலேயுமே பிடிக்காது. சூப்பராக விரவணும். விரவேசா விரவி ஒரு 10 நிமிஷம் அப்படியே மேக்னேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அடுப்பில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஓகே, அவ்வளோதான். இப்போ நான் பேனில் அடுப்பில் வச்சு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். லேசாக இப்போ லைட்டாக ஆவி வருதா, சுடாகுதா? ஸோ பேனில் இருக்க தண்ணியெல்லாம் போட்டு போனோடனே நான் இங்கே வந்து 10 நிமிஷம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதை மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மினிமம் 10 மினிட்ஸு. நீங்கள் எவ்வளோ தூரம் மேக்னேட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பேனை வந்து சிம்மில் வைக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நான் வந்து இங்கே இருக்க ப்ரான்ஸ் எல்லாமே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன். ஏன்னா ப்ரான்ஸ்லேயே வந்து நிறைய தண்ணி இருக்கும். தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ப்ரான்ஸ்லேயே நிறைய தண்ணி இருக்கும். ஸோ நான் மீதி இங்கே இருக்கிற ப்ரான்ஸை எடுத்து போட்டேன்.
ப்ரான்ஸை போட்டிருக்கோமா, ப்ரான்ஸில் இருக்க தண்ணி பாருங்களா, ப்ரான்ஸில் இருக்க தண்ணி இந்த பாருங்க. நம்ம இப்போ பாருங்கள் ரொம்ப சூப்பராக என்ன இருக்குது, எல்லா தண்ணியும் வந்து வெளியில் வந்துருச்சு பாருங்க. ஸோ இனி வந்து ஹாஃப் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இனி வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்கிறோம். வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கும். தண்ணி வந்து இனி போகிறது வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கும். தெரியுதா பாருங்க, தண்ணி எல்லாம் வந்து நல்லா வத்தி வருதா. இப்போ தண்ணி ஒரு தண்ணி இல்லாம வத்தி வரணும். அப்படி எல்லா இடத்தையும் கிளறி விடணும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் வத்தி அப்படி நீச்சு அழகா வந்துருக்கு. ஸோ இது கிட்டத்தட்ட வெந்துச்சு. இதான் பக்குவம். ஃபஸ்ட்டு நம்ம இப்படி பண்ணிடணும், இல்லைன்னா வாமிட் மாதிரி இல்லை நிறைய சாப்பிட முடியாத மாதிரி. அதான் நிறைய பேருக்கு ப்ரான் வந்து பிடிக்காத போகிறது. இன்னைக்கு கேமராமேன் வந்து மாறிட்டு தெரியுமா, என்ன எப்படி தெரியுமா, சேலரி இல்லாம கேமராமேன் வேலை எப்படி இன்னைக்கு நான் சமைக்கிறேன். வந்து இப்போ நான் இதை வந்து சாதாரண பிளேட்ல எடுத்து வச்சுட்டேன். ஸோ தண்ணியெல்லாம் பற்றி சாதாரண பிளேட் எடுத்து வச்சுட்டேன். இனி வந்து பேன் வச்சிருக்கேன். இங்கே அடுப்புல பேன் வச்சிருக்கேன். ஸோ நான் இதில் வந்து கொஞ்சோல எண்ணெய், ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. கொஞ்சோல நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன்னா இதில் நான் வந்து கொஞ்சோட கருவேப்பிலை, மணத்துக்காக கருவேப்பிலை அப்படி கொஞ்சம் பொரிச்சு எடுக்கிறேன். அப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். நான் இனிமேல் வந்து எடுத்து வச்சிருந்த ப்ரான் அப்படியே போடுறேன். ப்ரானை போட்டாச்சு. ஸோ நான் இந்த எண்ணெயில் நல்லா போட்டு வறுக்கிறேன். சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு தான் பண்ணணும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த டைமில் கொஞ்சம் அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இனி நான் வந்து கொஞ்சம் கூட ஆயில் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக. தேவையான கிறிஸ்பியாகி வர்றது வரைக்கும் நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணணும், அது கிறிஸ்பியாக வரும். நான் இப்போ வந்து நிதானமாக, அவ்வளோதான், எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாது, அப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எதுவும் உடையாம பார்த்துக்கோங்க. பக்குவம் எப்படி தெரியுமா, இங்க பாருங்களேன், இந்த எண்ணெய் வந்து அப்படி பிரிஞ்சு போயிடும். ஊத்துன எண்ணெயே இல்லாம போயிடும். அதான் பக்குவம். இப்போ வந்து அழகான ப்ரான் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம், ஆனியன் போட்டுக்கலாம். ஸோ நான் ஆனியன் வேணால் போட்டு காட்டுறேன் வீடியோக்காக. கொஞ்சம் ஆனியன் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து ஆனியன் போடுறேன். ஸோ இதில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் தேவையில்லை, ஊற்றிக்கிறேன். ஓகே, நான் வந்து கொஞ்சம் ஆனியன் வந்து வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் போடுறேன்.
போடுறேன். ஓகே, நான் வந்து ஃப்ளேம் சிம்மில் வைக்கிறேன். ஃப்ளேமா இதெல்லாம் வெயிட்டாக போட்டு, அதாவது டேஸ்ட்டுக்காக தான். சாதாரணமாக பண்ணும்போது நான் பண்ண மாட்டேன். சிம்மில் வச்சுட்டு வச்சுருக்க ஃப்ரையை லைட்டாக கிண்டி விட்டால் போதும். கிண்டி விட்டால் போதும். ஸோ அழகாக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ப்ரான் ஃப்ரை. அழகான ப்ரான் ஃப்ரை ரெடி. இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நான் கொஞ்சம் பேரை கொலை பண்ணி சாப்பிட போகிறேன். அது யம்மியாக இருக்க போகுது இன்னைக்கு எனக்கு.